வணக்கம், வெல்கம் டு ஃபுட் டேஸ்டி. நான் உங்கள் ஷெஃப் மால்குடி கவிதா. இன்னைக்கு நம்ம ஃபுட் டேஸ்டியில் ஸ்பெஷலான டேஸ்டியான டிஷ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பாப்கார்ன். நிறைய குழந்தைங்கள சிக்கன் வந்துட்டு விரும்பி சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு கொடுக்கணும். நீங்கள் எங்களுக்கு சிக்கனில் ஈஸியாக பண்ணுற மாதிரி எதனாச்சும் ஒன்று சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ உங்களோட கோரிக்கைக்காக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு சிக்கன் பாப்கார்ன். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்லோ ஃபயர் பண்ணி வச்சிடலாம். மேரினேட் பண்ணால் உடனே ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு மேரினேட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். ரொம்ப டெண்டரான ஒரு சிக்கன்னு, அதனால் வந்துட்டு ஜென்ரலாகவே நீங்கள் சிக்கன் நீங்கள் வாங்க போகும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெண்டராக வேணும்னா இந்த வெயிட்டை நீங்கள் மேனேஜ் பண்ணி வாங்கிங்க. இப்போ லைவாக பேர்டு வாங்குறீங்க அப்படின்னா 1400 500 கிராம் வரைக்கும் வெயிட் போட்டிங்கன்னா அது உள்ளே இருக்கிற ஸ்டஃபெல்லாம் க்ளீன் பண்ணி ட்ரெஸ்டு சிக்கனாக வரும்போது 1100 கிராம் 900 கிராம் 1000 கிராம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் ப்ராப்பராக பார்த்து வாங்கினீங்கன்னா நாராக அந்த சிக்கன் வராமல் உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணலாம். இப்போ பவுலில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டிருக்கோம். இந்த சார் க்ரீம் சொன்னோம் இல்லையா, கொஞ்சம் சார் க்ரீம்ன்றது ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஹங்கர்டு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி தயிர் வந்துட்டு திக்காக பாலை சுத்தமாக நல்லா சுண்டை காய்ச்சி தயிர் செட் பண்ணுறீங்களே, அந்த தயிரை வந்துட்டு கொஞ்சம் ஃபெர்மெண்டேஷன் ஆன புளிச்ச தயிராக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை சார் க்ரீமாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு சார் க்ரீம் போட்டிருக்கோம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டிருக்கோம், தேவையான அளவு உப்பு, ஸ்பைசஸ். ஏன்னா குழந்தைங்களுக்காக வேணுன்றதுக்காக நிறைய காரம் போடலை, கொஞ்சமாக பிளாக் பெப்பர் க்ரஷ் பண்ணி ஃப்ரெஷ் ரவுண்டட் பெப்பர், சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம். இது ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு பட்டர் மில்க், மோர் இருக்கு இல்லையா, தயிர் அடித்த மோர். சிம்பிளாக நீங்கள் பண்ணலாம், இது நீங்கள் வேறு பேட்டர்ன்லேயும் பண்ணலாம், காம்ப்ளிகேட் பண்ணாமல் சிம்பிளாக நீங்கள் பண்ணணுன்றதுக்காக இந்த ஷார்ட் அண்ட் மெத்தட் உங்களுக்கு. இதில் வந்துட்டு மைதா, சும்மா ஒரு ஸ்பூன் வந்துட்டு மைதா மாவு. கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் கொஞ்சம் டைலூட் பண்ணணுன்னா அந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் பட்டர் மில்க் போட்டுக்கோங்க. ரொம்ப திக் பேட்டராக இல்லாமல் கொஞ்சம் தின் பேட்டராக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பேட்டர் திக்காக போச்சுன்னா பைண்டிங் ரொம்ப அதிகமாக அப்சர்வ் பண்ணும் க்ரம்ஸ் போடும்போது. அதனால் பேட்டர் உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி ஃபாலோ பண்ணுற மாதிரி கொஞ்சம் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் டைலூட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிக்கன் வந்துட்டு சின்ன சின்ன சங்க்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி டீஸ்கின் பண்ணி மேலே இருக்கிற ஃபேட் எதாவது இருந்துச்சுன்னா அந்த ஃபேட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கிட்டிங்கன்னா எடுத்து போடுறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரை பண்ணும்போது இந்த பாப்கார்ன் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இது நீங்கள் கொஞ்சம் நேரம் ஃபெர்மெண்டேஷன் ஆகட்டும்ட்டு வச்சாலும் பரவாயில்ல, நம்ம அதனால தான் கொஞ்சம் புளிப்புக்காக சார் க்ரீமாக யூஸ் பண்ணுறோம். இது நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக க்ரீம் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, வெறும் பட்டர் மில்க் மட்டும் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 1/2 hour நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போ தேவையோ அப்போ நீங்கள் வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு அப்படியே தூக்கி பிரெட் க்ரம்ஸில் போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். ஈஸியாக உடனே பண்ணிடலாம் உங்களுக்கு. இதில் ரொம்ப கஷ்டப்படுறதுக்கான ஒரு ஐட்டமும் நம்ம கிடையாது, கிடைக்காத ஐட்டம் எதுவும் கிடையாது. எல்லாமே வீட்டில் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான். க்ரம்ஸ் வந்துட்டு நீங்கள் வீட்டிலே கூட ப்ரிப்பேர் பண்ணலாம். ப்ரெட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு டீஹைட்ரேட் பண்ண க்ரம்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி ஃப்ரெஷ் ப்ரெட்டு வாங்கி நீங்கள் வீட்டில் எப்போ டைம் கிடைக்குதோ அதெல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர்டாக பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ தேவையோ டக்குன்னு போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். சில ஸ்டஃப்லாம் நம்ம வீட்டிலே வச்சுருக்கிறது ரெடியாக வச்சுருக்க டைம் கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஷாலட்ஸ் இருக்குன்னா உரிச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு ஃபுல்லாக க்ரம்ஸில் அப்படியே எல்லா இடமும் க்ரம்ஸ் வர மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுக்க போகிறோம். வேறு ஒன்றும் கிடையாது, சிம்பிள் ப்ராசஸ் தான். ஃப்ரெஷ் க்ரம்ஸ் இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு அந்த கலர் பக்காவாக வரும், நீங்கள் எதிர்பார்க்குற கலரு. ஸோ இதுலேருந்து நம்ம வந்துட்டு டஸ்ட் பண்ணிவிட்டு இந்த க்ரம்ஸ்லேருந்து தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். ரைட், இப்போ வந்துட்டு ஆயிலும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்துட்டு அப்படியே ஃப்ரை பண்ணோம்னா பாப்கார்ன் வந்துட்டு பட்டுன்னு ரெடி ஆகிடுச்சு. பாப்கார்ன் ஃப்ரை பண்ணிடலாம்.
இப்போ சிக்கன் பாப்கார்ன்றது சிம்பிளாக ஈஸியாக நமக்கு பிரெட் க்ரம்ஸ் வச்சு பயன்படுத்தி பண்ணோம் இல்லையா. இப்போ இன்ஸ்டெட் ஆஃப் சிக்கன் பாப்கார்னுக்கு பதிலாக ஒரு சிக்கன் 65 வேணாலும் இதே பிரெஸ்ட் சிக்கனை வச்சுட்டு சிக்கன் 65 மேரினேஷன் கூட நீங்கள் பண்ணலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டு சில்லி லைம் ஜூஸ் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மைதா பேசன் ஃப்ளார் போட்டு இல்லை ரிச்சாக வேணும்னா கொஞ்சம் கேஷ்யூ நட்லாம் போட்டு அப்படியே மேரினேட் பண்ணி அப்படியே கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். உங்கள் இஷ்டம் தான். ஜென்ரலாக என்னென்னா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற விஷயங்கள் வந்துட்டு ஹெல்த்தியான ஒரு விஷயமா இருக்கணும். அண்டு மோரோவர் அது வந்து இதில் ப்ரோட்டீன் இருக்குது இல்லையா, உங்களுக்கு சிக்கன்னாலே ப்ரோட்டீன் இல்லையா. ஸோ அதனால் அந்த டயட் வந்துட்டு கொஞ்சம் கம்ப்ளீட் பிளானாக இருக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸு அலாங் வித் ஒரு க்ரீன் டீ அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அண்ட் டைஜஷனும் மீட்டு சாப்பிட்டானா டைஜஷனுக்கு அந்த க்ரீன் டீ ஜிஞ்சர் மின்ட்டெல்லாம் லெமன் போடும்போது டைஜஷனும் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு ஆகும். எப்பயுமே நாம் ஃபுட்டை வந்துட்டு ஒரு மெடிசனாக நினச்சி ட்ரீட் பண்ணி நம்ம பண்ணால் மட்டும்தான் நமக்கு இம்யூனிட்டி ரெசிஸ்டன்ட் பவர் சப்ஸ்டைன் பண்ணி டிசீஸ்லேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணணும் நம்ம பாடி. பாப்கார்ன் கலர் நல்லா வந்துட்டு இருக்குது உங்களுக்கு. ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு டிஷ்ஷு உங்களுக்கு. இந்த க்ரம்ஸு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த கலர் வரும். இதுவே நீங்கள் ரோஸ்டட் க்ரம்ஸு போட்டிங்க அப்படின்னா கலர் நல்லா பிளாக் கலரில் போயிடும். அது ஆயிலும் அதிகமாக அப்சர்வ் பண்ணும். அதனால் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பிரெட் க்ரம் நீங்கள் யூஸ் பண்ணுறது நல்லது. அண்ட் பர்டிகுலராக இந்த டீஹைட்ரேட்டட் பண்ண க்ரம்ஸ் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் கூட உங்களுக்கு கிறிஸ்பியாகவும் இருக்கும் அண்ட் கலரும் நல்ல ஃபீல் கொடுக்கும். ஸோ இப்போ சிக்கன் ஃப்ரை ஆகிட்டு நம்ம வந்துட்டு அதை ஒரு இதில் மாற்றிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். ஓகே, இது பாருங்கள் உங்களுக்கு நல்ல கலர், நீங்கள் எதிர்பார்க்குற கலர் வந்துருச்சு. அண்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி நேரத்தில் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. இன்ஸ்டெட் ஆஃப் பிரெட் க்ரம்ஸுக்கு பதிலாக கார்ன் சிப்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலரும் இருக்கும். அண்ட் அது ஒரு க்ரன்ச்சியாக கார்ன் ஃப்ளேவரில் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. உங்களுக்கு எது கிடைக்குதோ நீங்கள் அதை வச்சு பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்துட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாமா? இந்த நிகழ்ச்சியை வேறு யாராவது முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. நான் எது பண்ணாலும் உங்களுக்கு உடனுக்குடன் தெரியப்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் ஐக்கான் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறுபடியும் ஃபுட் டேஸ்டியில் டேஸ்டியான டிஷ்ஷோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது ஷெஃப் மால்குடி கவிதா.